Hello friends, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு கெஸ்ட் தான் மீட் பண்ண போறோம். யார் அவங்க அப்படினா இவங்க தான் அந்த கெஸ்ட். சோ காக்கா பாத்தீங்கன்னா டெய்லி லஞ்ச் டைம்ல வந்து கூப்பிடும். இப்படி கூப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம அவங்களுக்கு தேவையான ஃபுட் அப்புறம் தண்ணி இதெல்லாம் வெச்சோம்னா சாப்பிட்டுட்டு ஜாலியா பறந்து போய்டும். நான் வந்து மஷ்ரூம் ட்ரேலாம் இருக்குலையா, ஸோ மஷ்ரூம்லாம் வாங்கினா ஒரு பிளாஸ்டிக் ட்ரேயில் தருவாங்க. அந்த ட்ரேயில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிஸ்கெட் வந்து ஒரு காக்காவுக்கு வைப்பேன். சப்போஸ் 2 காக்கா வந்துச்சுன்னா 2 பிஸ்கெட் அதை மாதிரி உடச்சி வைப்பேன். இந்த மாதிரி நம்ம உடச்சி வச்சோம் அப்படின்னா அந்த பிஸ்கெட்டை வந்து தண்ணியில் தொட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக பறந்து போகும். சம்மர் சீசன் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா காக்கா வந்து கூப்பிடுது, தண்ணி வந்து அதுவாக வந்து கேட்டு குடிச்சிட்டு போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய பறவைகள் வந்து வெயில் காலத்து ரொம்பவே கஷ்டப்படுது. எல்லார் வீட்லேயும் ஒரு சின்ன பவுல் சின்ன ட்ரே எதுலையாச்சும் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா அது பேர்ட்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம வச்ச தண்ணி அது குடிக்கும் போது நமக்கே ஒரு ஹாப்பினஸ் வரும். ஸோ நீங்களும் எங்கேயாச்சும் இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல தண்ணி கொஞ்சம் ஊற்றி வைங்க. ஸோ அந்த தண்ணி வந்து பேர்ட்ஸ்க்கு சம்மர் சீசனில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். Until bye bye friends.